Dear students, it is 7th standard 3rd term prose 1, A Journey by Train. So, in the prose it is a original novel. Jules Verne எழுதின original novel Around the World in 80 Daysங்கிற நாவல்ல இருந்து எடுத்து வரப்பட்டது. So, Around the World 80 Daysங்கிற novel, it is also comes in a movie-ஆவும் வந்திருக்குது. It is also a Jackie Chan movie. Very interesting movie. If you have time, you can see that. ஸோ நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்கிற பகுதியை நம்ம அன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இதில் வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் இஸ் ஃபீலியஸ் ஃபாகுங்கிற இங்கிலீஷ் மேன். அவருடைய அசிஸ்டன்ட் ஃப்ரெஞ்ச் அசிஸ்டன்ட் இஸ் பாசபாட் அவுட். ஸோ இந்த ஃபீலியஸ் ஃபாக் அவருடைய ரீஃபார்ம் கிளப்பில் உலகத்தை 80 டேஸில் நான் சுற்றிட்டு வர்றது பந்தயத்துக்கு ஒத்துப்பார். ஸோ அந்த பந்தய பணம் இட் இஸ் $20,000. இன்றைக்கி இட் இஸ் $1.6 million உடைய மதிப்பு. ஸோ ஹீ வாண்டட் டு கோ அரவுண்ட் த வேர்ல்ட். ஸோ இந்தியாவை ரயில்வேஸில் அவர் எப்படி கடந்தார், ஸோ அந்த பகுதி தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க இன்றைக்கி. ஸோ இந்தியாவில் அப்போ தான் ரயில்வேஸ் வந்துச்சு. ஸோ இந்தியாவில் எப்படி அவர் கடந்தார், ஸோ இந்தியாவில் உள்ள நிலப்பரப்புகள் இந்த மேப்பில், இந்த ஓல்டு மேப்பில் இட் இஸ் டிஃப்ரெண்ட். பட் நவடேஸ் இந்த இன்றைக்கி அதனோட ஸ்பெல்லிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஓல்டு நேமை கொடுத்துருக்குறாங்க பாடப்பகுதியில். ஸோ லெட்ஸ் see this. ஸோ நான் ஃபீலியஸ் ஃபாக் அவரோட ஃப்ரெஞ்ச் அசிஸ்டன்ட் பாசபாட் அவுட் ரெண்டு பேரும். ஸோ அவர் அந்த எல்லோ கலர் ஷர்ட் போட்டிருக்கிறவர் இட் இஸ் பாசபாட் அவுட். ஃபீலியஸ் ஃபாக் இஸ் இந்த கேப் மேன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஜேர்னியில் போயிட்டுருக்குறாங்க ட்ரெயினில். இன்னொரு ஆள் இருக்கிறார் இல்லையா, அவரோட பேர் ஆப்போசிட்டில் இருக்கிறவரோட பேர் ஃப்ரான்சிஸ் க்ரோமாட்ரி. ஸோ ஃப்ரான்சிஸ் க்ரோமாட்டிக் கூட அந்த ஃபீலியஸ் ஃபாக் ஃப்ரெண்டாக இருக்கிறாரு. அது எப்போன்னா பாம்பே வரைக்கும் அவர் ஒரு ஷிப்பில் வந்தார். பாம்பேலேருந்து இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பாம்பே வரைக்கும் அவர் எப்படி வந்தாருன்னா ஒரு ஷிப்பில் வந்தார். மங்கோலியாங்கிற ஷிப்பில் வந்தார். அங்கே இவரோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிது. ஸோ இவங்க ட்ரெயினில் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அவங்களோட பயணத்தை. ஸோ அங்கே எதெல்லாம் கடந்து வராங்கன்னா நாசிக், கந்தேஷ், அங்கே நிறைய டெம்பிள்ஸ், தென் கோதாவரி ரிவர்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு வராங்க. வழியில் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அனிமல்ஸ் லைக் ஸ்னேக்ஸ், எலிஃபெண்ட், டைகர் இதெல்லாம் பயந்தடிச்சு ஓடுது. ஸோ ஃபாரஸ்ட்லாம் கடந்து வராங்க. ஸோ பர்ஹாம்பூருங்கிற இடத்துல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ரயில் அங்கே ஸ்டாப் ஆச்சு. பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அசகர்ங்கிற இடத்துக்கு மூவ் ஆகிட்டு தப்தி ரிவர் இதெல்லாம் கடந்து அப்படியே வருது. ஸோ வரும்போது அப்புறம் ஸ்டாப் அட் 8 o'clock இந்த மார்னிங் இன்னொரு இடத்துல ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ அங்கே என்ன, அது எதுக்கு முன்னாடினா ஒரு 15 miles பிஃபோர் ரோத்தல்ங்கிற ஒரு இடத்துக்கு முன்னாடி இட் இஸ் ஒரு கோல்பாய்ங்கிற ஒரு வில்லேஜில் நிப்பாட்டிடுச்சு. ஸோ இன்ஜின் டிரைவர்கிட்ட இவங்கெல்லாம் கேட்குறாங்க ஏன் நின்றுச்சு அப்படின்னு கேட்கும்போது இதுக்கு மேலே ட்ராக் போடல அப்படின்னு சொல்கிறாங்க. ரயில்வே ட்ராக் இஸ் நாட் தேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இப்போ தான் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு இன்ஜின் டிரைவர் ரொம்ப கூலாக சொல்கிறாரு. ஹீ இஸ் ஆல்சோ டெல்லிங், நீங்கள் தான், அதாவது பயணிகள் தான் அதுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கணும், அலகாபாத்லேருந்து நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு. ஓகே, இங்கேருந்து அலகாபாத்துக்கு நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும் ஏதாவது ஒரு வழியை அப்படின்னு சொன்னோடனே ஃபீலியஸ் ஃபாகுக்கு அப்போ நீங்கள் டிக்கெட் எப்படி கொடுத்தீங்க, பாம்பே டு கல்கட்டாவில் கொடுத்தீங்கல்ல, அப்போது நீங்கள் தானே இது பண்ணணும்னு சொல்லும்போது இன்ஜின் டிரைவர் அதுக்கு பேப்பர்லலாம் அப்படி தான் போட்டிருக்காங்க, ஆனால் நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு ரொம்ப கூலாக கேஷுவலாக சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ ஃபீலியஸ் ஃபாக் எல்லாருக்கும் ரொம்ப கோவம் வருது. அப்புறம் பாஸ்பெட் அவுட் என்ன சொல்கிறாருன்னா, ஃபீலியஸ் ஃபாக் சொல்கிறாரு நான் நடந்தே போயிடுவேன்னு சொன்னோடனே பாஸ்பெட் அவுட், ஓகே இங்கே ஒரு கியோனிங்கிற ஒரு அனிமல் இஸ் ஃபார் ட்ராவலிங்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், இட் இஸ் அன் எலிஃபெண்ட், அந்த எலிஃபெண்ட்டை நம்ம ட்ராவலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. ஸோ அங்கே ஒரு பர்சன் கிட்ட ஒரு எலிஃபெண்ட் இஸ் தேயா. ஸோ அவன் என்ன நினைக்கிறான், இவங்க கிட்ட இருந்து காசு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறான். ஸோ ஸ்டார்டட் டு டெல் த மணி ஃப்ரம் 10 pounds 30 pounds கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீலியஸ் கேட்டுகிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவன் ஒத்துக்கவே இல்லை. அவன் எப்படியாவது இவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் நிறைய அமௌண்ட் வாங்கிடலான்னு நினைக்கிறான். ஸோ ஃபைனலி 1800 pounds சொல்லிவிட்டு 2000 pounds கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் அவன் அந்த எலிஃபெண்ட்டை கொடுத்தான். ஸோ எலிஃபெண்ட்டுக்கு மேலே ஆக்சுவலி அது கோல்பாய்ங்கிற வில்லேஜில் இருந்து அலகாபாத்துக்கு 50 miles தூரம் இருக்குது. அந்த தூரத்துக்கு அவங்க அதை கடந்து போகணும். ஸோ எலிஃபெண்ட் இஸ் தேயா. எலிஃபெண்ட் மேலே ஃபீலியஸ் ஃபாக் இஸ் இன் த சென்டர். ஸோ ஒரு பக்கத்தில் ஃப்ரான்சிஸ் க்ரோமாட்ரியும், அனதர் சைடில் அனதர் பர்சன் இஸ் தேயா, பாஸ்பெட் அவுட், ஹீ இஸ் இன் த அனதர் சைடு. அவங்க அந்த புஷ்ஷஸ் எல்லாத்தையும் கடந்து அந்த யானை எப்படி ஒரு வழியாக போகும், வயலெல்லாம் கடந்து தான் போகும் இல்லையா. ஸோ ரொம்ப செழிப்பான இடமா இந்தியா இருந்துச்சு, அதை வழியாக அவங்க கடந்து போனாங்க.
ஸோ ஃபைனலா இந்த ஸ்டோரி எப்படி முடியும் அப்படின்னா, ஆக்சுவலி ஃபீனியஸ் ஃபாக் வந்து ரொம்ப இன்னும் 2 நாள் தான் எனக்கு இருக்குது. எனக்கு வந்து பாம்பேல இருந்து ஹாங்காங் போறதுக்குள்ள ஷிப்ப எனக்கு பிடிக்கணும். 2 நாள்ல நான் அங்க போயிட்டேன்னா, நான் அந்த ஷிப்ப பிடிச்சிருவேன் அப்படின்னு ஃபீலியஸ் ஃபாக் வாஸ் டெல்லிங். ஸோ அதனால அவர் ரொம்ப ஹரியா இருக்கிறாரு. ஸோ ஃபைனலா வந்து அவங்க எப்படி போவாங்கங்கிறத அந்த மூவில குடுத்துருப்பாங்க. அதாவது அந்த டைம்ல தான் ரைட் பிரதர்ஸ் வந்து ஃப்ளைட்ட கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அதில அப்படி கரெக்ட்டா சுத்தி ஒரு ஃபைனல் மினிட்ல போய் சேர்ந்துருவாரு.